നാലാമത് ശ്ലോകം വന്ദിതാംഗ്രിയുഗേ ദേവി ദേവി സൗഭാഗ്യദായിനി രൂപം ദേഹി ജയം ദേഹി യശോ ദേഹി ദിശോ ജഹി. വന്ദിതാംഗ്രിയുഗേ பிரம்மா விஷ்ணு ருத்ரர்கள் எல்லாம் நமஸ்காரம் பண்ணற பாதத்தோடு கூடி இருக்கிற தேவி. அம்பாளோட பாதத்துல திரிமூர்த்திகள் எல்லாம் நமஸ்காரம் பண்ணறா. அப்படி இருக்கிற தேவி சௌபாகியதாயினி தேவி. தேவி சௌபாகியத்தை தானம் பண்ணறவளாக்கும். அப்படி இருக்கிற தேவி பிரம்மா விஷ்ணு ருத்ரர்கள் எல்லாம் தேவியோட பாதத்துல சிரச குனிஞ்சு நமஸ்காரம் பண்ணறா. அப்படி திவ்யமான 2 பாதங்கள் இருக்கிற அம்பாள். அப்படி இருக்கிற தேவி எனக்கு ரூபத்தை தரணும், ஜெயத்தை தரணும், கீர்த்தியை தரணும், சத்ருக்களை நசிப்பிக்கணும். இதாக்கும் இந்த ஸ்லோகத்துல பிரார்த்தனை. वन्दिदाङ्घ्रियुगे देवी देवी सौभाग्यदायिनी रूपं देहि जयं देहि यशो देहि दिशो जहि. அஞ்சாவது ஸ்லோகம் பார்த்துட்டு இருக்கோம். ரக்த பீஜவதே தேவி சண்டமுண்ட விநாசினி ரூபம் தேஹி ஜெயம் தேஹி யசோ தேஹி திஷோ ஜெஹி. ரக்தபீஜவதே ரக்தபீஜவதத்தை செஞ்சவளே சண்டமுண்ட விநாசினி சண்டமுண்டர்களை முக்கியமா நசிப்பிச்சவளே. ரத்த பீஜவதத்தை செஞ்ச அம்பாள் சண்டமுண்டர்களை இல்லாம பண்ணின தேவி. ரத்த பீஜவதம் அப்படின்னு சொன்னாக்கா ரத்த பீஜன் அப்படிங்கிற அசுரனை வதிச்சவள். அப்படி இல்லைனா துர்காதேவி அப்படிங்கிற அர்த்தத்துல சொல்லலாம். துர்கையான தேவி ரத்த பீஜவதம் பண்ணினா. ரத்த பீஜன் அப்படிங்கிற அசுரனை நிகிரகிச்சா, சண்டமுண்டர்களை நசிப்பிச்சா. அப்படி இருக்கிற தேவி ரத்த பீஜவதே தேவி சண்டமுண்ட விநாசினி ரூபம் தேஹி ஜெயம் தேஹி யசோ தேஹி திஷோ ஜஹி. ஆறாவது ஸ்லோகம் அச்சிந்திய ரூபச்சரிதே சர்வசத்ரு விநாசினி ரூபம் தேஹி ஜெயம் தேஹி யசோ தேஹி திஷோ ஜஹி. அச்சிந்திய ரூபச்சரிதே நினைச்சு பார்க்க முடியறதுக்கு கூடியும் சாதிக்காத அத்தையும் ரூபங்களோடும் சரிதங்களோடும் கூடி இருக்கிற தேவி. அம்பாளுக்கு இவ்வளவுதான் ரூபம் அப்படின்னு சொல்ல முடியாது. அம்பாளோடு அந்த மகாத்மிய சரிதங்கள் இவ்வளவுதான் அப்படின்னு கவுண்ட் பண்றதுக்கு சாதிக்காது. அதனால அச்சிந்திய ரூப சரிதே சர்வ சத்ரு விநாசினி எல்லா சத்ருக்களையும் கம்ப்ளீட்டா நசிப்பிக்கிற தேவி. அச்சிந்திய ரூப சரிதே சர்வ சத்ரு விநாசினி ரூபம் தேஹி ஜெயம் தேஹி யசோ தேஹி திஷோ ஜஹி. அப்படி இருக்கிற தேவி
ரூபத்தை தரணும், ஜெயத்தை தரணும், கீர்த்தியை தரணும், சத்ருக்களை நசிப்பிக்கணும் அப்படின்னு இந்த ஸ்லோகம். ஏழாவது ஸ்லோகம். நதேப்யஹ சர்வதா பக்தியா சண்டிகே பிரணதாய மே ரூபம் தேஹி ஜயம் தேஹி யசோ தேஹி திஷோ ஜெஹி. சண்டிகே, சண்டிகையான தேவி, சர்வதா பக்தியா சதா பக்தியோடு கூடிட்டு, நதேபியா நமஸ்காரம் பண்றவாளுக்கும், பிரணதாய மே நமஸ்கரிக்கிற எனக்கும். இந்த உலகத்துல ஆரெல்லாமாக்குமோ தேவிய நமஸ்காரம் பண்றா அவளுக்கும், அதே மாதிரி தேவிய நமஸ்காரம் பண்ணற மே எனக்கும். ரூபத்தை தரணம், ஜெயத்தை தரணம், கீர்த்தியை தரணம், சத்ருக்களை இல்லாம பண்ணணும் அப்படின்னு இந்த ஸ்லோகம். நதேப்ய சர்வதா பக்த்யா சண்டிகே பிரணதாய மே ரூபம் தேஹி ஜயம் தேஹி யசோ தேஹி திஷோ ஜெஹி. எட்டாவது ஸ்லோகம் பார்க்கிறோம். ஸ்துவல்பியஹ பக்தி பூர்வம் த்வாம் சண்டிகே வியாதிநாசினி ரூபம் தேஹி ஜயம் தேஹி யசோ தேஹி திஷோ ஜெஹி. சண்டிகே த்வாம், சண்டிகா தேவியான ஆதிபராசக்தியான தேவி உங்களை பக்தி பூர்வம் ஸ்துவல்பியஹ பக்தியோடு கூடி ஸ்துதிக்கிறவாளுக்கு, வியாதி நாசினி நோய் நொடிகளை நசிப்பிக்கிறவளே, வியாதிகளை இல்லாம பண்றவளே, அம்பாளை பக்தியோடு கூடிட்டு ஸ்துதிக்கிறவாளுக்கு இருக்கிற நோய்களை எல்லாம் இல்லாம பண்ணற சண்டிகே. ரூபத்தை தரணம், ஜெயத்தை தரணம், கீர்த்தியை தரணம், சத்ருக்களை நசிப்பிக்கணும். ஸ்துவல்பியோ பக்தி பூர்வம் த்வாம் சண்டிகே வியாதிநாசினி ரூபம் தேஹி ஜயம் தேஹி யசோ தேஹி திஷோ ஜெஹி. ஸ்லோகம் 9. சண்டிகே சததம் ஏ த்வாம் அர்ச்சயந்தி இஹ பக்திதஹ ரூபம் தேஹி ஜயம் தேஹி யசோ தேஹி திஷோ ஜெஹி. சண்டிகே சண்டிகாதேவி, ஏ துவாம் ஆரெல்லாமாக்குமோ அம்பாளே உங்களை, சததம் பக்திதஹ எப்பவும் பக்தியோடு கூடி, அர்ச்சயந்தி இஹ இந்த பூமியில பூஜை பண்றாளோ, அர்ச்சிக்கிறாளோ, பக்தியோடு கூடி ஆரெல்லாமாக்குமோ
நோக்குமோ தேவிய அர்ச்சிக்கிறா. அவளுக்கு ரூபம் தேகி, ரூபத்தை தரணம். ஜெயம் தேகி, சக்சஸ தரணம். யசஹா தேகி, கீர்த்திய தரணம். திஷஹா ஜஹி, சத்ருக்களை நசிப்பிக்கணும். 10வது ஸ்லோகம். தேஹி சௌபாக்யம் ஆரோக்கியம். தேஹி தேவி பரம் சுகம். ரூபம் தேஹி, ஜெயம் தேஹி, யசோ தேஹி, திஷோ ஜஹி. தேவி அதிபராசக்தியான தேவி சௌபாகியம் ஆரோக்கியம், சௌபாகியத்தையும் ஆரோக்கியத்தையும் தேஹி தரணமே. பரம் சுகம் தேஹி, ரொம்ப சிரேஷ்டமான சுகத்தையும் தரணமே. எனக்கு அம்பாள் சௌபாகியத்தையும் ஆரோக்கியத்தையும் சிரேஷ்டமான சுகத்தையும் தரணமே. அப்படி இருக்கிற தேவி எனக்கு ரூபத்தையும் தரணம், ஜெயத்தையும் தரணம், கீர்த்தியையும் தரணம். என்னோடு எல்லா விதமான சத்ருக்களையும் இல்லாம பண்ணணும். தேஹி சௌபாக்யமாரோக்யம் தேஹி தேவி பரம் சுகம். ரூபம் தேஹி ஜெயம் தேஹி, யசோ தேஹி, திஷோ ஜஹி. சண்டிகே சததம் யே த்வாமர்ச்சயந்திஹ பக்திதா. ரூபம் தேஹி ஜெயம் தேஹி, யசோ தேஹி, திஷோ ஜஹி. தேஹி சௌபாக்யமாரோக்யம் தேஹி தேவி பரம் சுகம். ரூபம் தேஹி ஜெயம் தேஹி, யசோ தேஹி, திஷோ ஜஹி. ஸ்லோகம் 11. விதேஹி திஷதாம் நாசம். விதேஹி பலம் உச்சகைஹி. ரூபம் தேஹி ஜெயம் தேஹி, யசோ தேஹி, திஷோ ஜஹி. திஷதாம் நாசம் விதேஹி. சத்ருக்களோடு அந்த வீரியத்தை கம்மி பண்ணி அவளை நசிப்பிக்கணும். உச்சகைஹி பலம் விதேஹி, ரொம்ப ரொம்ப சிரேஷ்டமான பலத்தை தரணம். எனக்கு சத்ருக்களோடு நாசத்தை பண்ணணும், அதே டைம்ல நல்ல ஒரு பலத்தையும் எனக்கு தரணம் அப்படின்னு பிரார்த்தனை. அப்படி இருக்கிற தேவி ரூபத்தையும் தரணம், ஜெயத்தையும் தரணம், கீர்த்தியையும் தரணம், சத்ருக்களையும் இல்லாம பண்ணணும். விதேஹி திஷதாம் நாசம் விதேஹி பலமுச்சகை. ரூபம் தேஹி ஜெயம் தேஹி, யசோ தேஹி, திஷோ ஜஹி. ஸ்லோகம் 12. விதேஹி தேவி கல்யாணம் விதேஹி விபுலாம் ஸ்ரீயம். ரூபம் தேஹி ஜெயம் தேஹி, யசோ தேஹி, திஷோ ஜஹி. தேவி கல்யாணம் விதேஹி. அதிபராசக்தியான தேவி
കല്യാണത്തെ ചെയ്യണം, മംഗളത്തെ ചെയ്യണം. വിപുലാം ശ്രിയം വിദേഹി, விபுலமான ரொம்ப ஜாஸ்தியான ஐஸ்வர்யத்தை செய்யணும். அப்படி இருக்கிற தேவி ரூபம் தரணம், ஜெயம் தரணம், கீர்த்திய தரணம், சத்ருக்களை இல்லாம பண்ணணும். விதேஹி தேவி கல்யாணம் விதேஹி விபுலாம் ஸ்ரீயம் ரூபம் தேஹி ஜயம் தேஹி யசோ தேஹி திஷோ ஜஹி. 13வது ஸ்லோகம். வித்யாவந்தம் யசஸ்வந்தம் லக்ஷ்மீவந்தம் ஜனம் குரு ரூபம் தேஹி ஜயம் தேஹி யசோ தேஹி திஷோ ஜஹி. ஜனம் பக்த ஜனங்களை வித்யாவந்தம் ஞானமுள்ளவாளாக்கி மாற்றணும். யசஸ்வந்தம் கீர்த்தி இருக்கிறவாளாக்கி மாற்றணும். லக்ஷ்மீவந்தம் ஐஸ்வர்யம் இருக்கிறவாளாக்கி மாற்றணும். குரு இதெல்லாம் தேவி செய்யணும். பக்த ஜனங்களுக்கு படிப்பு கொடுக்கணும், கீர்த்தி கொடுக்கணும், ஐஸ்வர்யம் இதெல்லாம் தேவி கொடுக்கணும். வித்யாவான் அப்படின்னு சொன்னாக்கா பிரம்ம வித்யோடு கூடி இருக்கிறவன் அப்படின்னு அர்த்தம். அப்போ நல்ல நல்ல ஞானம் இருக்கிற அறிவுள்ள ஆளாக்கி மாற்றணும் தேவியோடு பக்தர்களை அப்படின்னு அர்த்தம். இங்க ஜனம் சொல்றது பக்தனாயிருக்கிற என்ன, பக்த ஜனமாயிருக்கிற என்ன வித்யோடு கூடிയിട്ടും கீர்த்தியோடு கூடிയിട്ടും ஐஸ்வர்யத்தோடு கூடிയിട്ടും சௌபாகியமாயிட்டு தேவி வைக்கணும். அப்படி இருக்கிற தேவி ரூபத்தை தரணம், ஜெயத்தை தரணம், கீர்த்தியை தரணம், சத்ருக்களை நசிப்பிக்கணும். வித்யாவந்தம் யசஸ்வந்தம் லக்ஷ்மீவந்தம் ஜனம் குரு ரூபம் தேஹி ஜயம் தேஹி யசோ தேஹி திஷோ ஜஹி. 14வது ஸ்லோகம். பிரஜண்ட தைத்ய தர்ப்பக்னே சண்டிகே பிரணதாய மே ரூபம் தேஹி ஜயம் தேஹி யசோ தேஹி திஷோ ஜஹி. பிரஜண்ட தைத்ய தர்ப்பக்னே ரொம்ப ரொம்ப பராக்கிரம சுபாவத்தை பிரகடிப்பிக்கிற அசுரர்களோடு அகங்காரத்தை இல்லாம பண்ணற தேவி சண்டிகே சண்டிகாதேவி. பிரணதாய மே நமஸ்காரம் பண்ணற எனக்கு அதிபராக்கிரமிகளாயிருக்கிற அசுரர்களோடு அகங்காரத்தை நசிப்பிக்கிற சண்டிகாதேவி நமஸ்காரம் பண்ணற எனக்கு ரூபத்தை தரணம், ஜெயத்தை தரணம், கீர்த்தியை தரணம், சத்ருக்களை இல்லாம பண்ணணும். பிரஜண்ட தைத்யதர்ப்பக்னே சண்டிகே பிரணதாய மே ரூபம் தேஹி ஜயம் தேஹி யசோ தேஹி திஷோ ஜஹி.